Hello students, இன்னைக்கு நாம பார்க்க போறது 12th standard biozoology first lesson reproduction in organisms பார்க்க போறோம். இப்ப பாப்பமா நாம இன்னைக்கு பார்க்கிறது வந்து 12th standard biozoology. So totally there are 12 chapters in it. அதுல first 3 chapters related to reproduction. So இதுல நாம first lesson reproduction in organism இதுதான் நம்ம பார்க்க போறோம். reproduction in organisms அப்படின்றது வந்து ஜெனரலா ஆல் டைப் ஆஃப் reproduction ஆர் சீன் இன் திஸ். ஸோ வில் ஜஸ்ட் கோ டு அவர் இன்டராக்டிவ் போர்டு அண்ட் ஜஸ்ட் சி வாட் ஆர் த கண்டென்ட் தட் இஸ் இன்க்ளூடட் இன் திஸ் சாப்டர். யூ கால் இட் அஸ் சாப்டர் அவுட்லைன். So first we have the different modes of reproduction. Modes of reproduction here refers to the two modes. Here it is given asexual and sexual reproduction. Generally we have a cell which is unique to a unicellular organisms or unicellular organism. The same cell is common to man. So whatever changes that are taking place in the unicellular animals are carried over to man. So the difference is the complexity. Complexity here, the division or cell division is very simple. Here it is highly complicated. A simple cell division can be studied under this topic called asexual reproduction, and much more complex cell division is seen here in sexual reproduction. So we'll go into details what is sexual asexual reproduction. Before that, what are the different events that are taking place in a cell during reproduction? It should be recorded. So what are the basic features you see in different types of cells? What are the basic features? So we are all made up of proteins, DNA, RNA. So these are the structures that make up a cell, starting from unicellular animals and multicellular animals. So what are the events that are taking place here? So for the benefit of both regions of the Pondicherry, we will just shift on to a bilingual mode. So I will take up in both Tamil and also in English. So synthesis of RNA and protein, இதுவும் நடக்கும் இன் யூனிசெல்லுலார் அனிமல்ஸ் ஆஸ் வெல் ஆஸ் இன் மல்டிசெல்லுலார் அனிமல்ஸ். ஸோ சிந்தசிஸ் ஆஃப் ஆர்என்ஏ அப்படின்னு சொன்னோம்னா சில டெர்னாலஜிஸ் எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இப்போ 12th ஸ்டாண்டர்டுக்கு வந்துட்டீங்க, 11th ஸ்டாண்டர்ட் புக்கை வந்து சண்டே மார்க்கெட்டில் போட்டு போயிடக்கூடாது. யூ ஹாவ் டு டேக் அப் த புக், ஹாவ் த பேசிக்ஸ், கண்டிப்பாக பேசிக்ஸ் அதில் தெரிஞ்சிக்கணும். அது மட்டும் கிடையாது, 10th ஸ்டாண்டர்டும் ரொம்ப முக்கியமானது. 10th நீங்கள் டிஎன்ஏனா என்ன, ஆர்என்ஏனா என்ன, ப்ரோட்டீன்னா என்ன, இதெல்லாம் படிச்சிருப்பீங்க. தட் யூ ஷுட் ரீகால் இட். ஸோ யூ கேனாட் ரீகால் ஆஸ் சச். ஸோ மறுபடியும் என்ன பண்ணுறீங்க நீங்கள் அதை எல்லாத்தையும், இதை படிக்கிறதுக்கு முன்னாடி யூ ஹாவ் டு ஜஸ்ட் கோ த்ரூ த பேசிக்ஸ், த பேசிக் டெர்மினாலஜிஸ் ரிலேட்டட் டு செல் பயாலஜி. ஸோ இதில் சிந்தசிஸ் ஆஃப் ஆர்என்ஏ அப்படின்னு சொன்னோம்னா ஆர்என்ஏ உருவாகுதல், அதே மாதிரி ப்ரோட்டீன் சிந்தசிஸ். So இதெல்லாம் வந்து இட் டேக்ஸ் பிளேஸ் போத் இன் யூனிசெல்லார் அனிமல்ஸ் அண்ட் மல்டிசெல்லார் அனிமல்ஸ். ஒரு ரீப்ரொடக்ஷனில் ஒரு செல் டிவைட் ஆகுது அப்படின்னு சொன்னோம்னா தீஸ் ஆர் த இம்பார்ட்டண்ட் பேசிக் ஈவெண்ட்ஸ் தட் ஆர் டேக்கிங் பிளேஸ். நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் இஸ் த ப்ரசன்ஸ் ஆஃப் டிஎன்ஏ, டிஆக்சிரைபோ நியூக்ளிக் ஆசிட், விச் இஸ் சீன் இன் ப்ரோகாரியாட்ஸ், யூகாரியாட்ஸ் அண்ட் அட்வான்ஸ்ட் மல்டிசெல்லார் அனிமல்ஸ் ஆல்சோ. So there the DNA should replicate, which is very similar to all the cells. Once when these events are completed, these two events are completed, முடிஞ்சிடுத்து அப்படின்னு சொன்னோம்னா, this event is collectively called as karyokinesis. Karyokinesis. Karyo means nucleus. So the nucleus divides. The nucleus divides. It is a separated. The nucleus separates. And then starts the next process called cell division. Cell division here specifically refers to division of the plasma membrane. Division of the plasma membrane. So this is the nucleus.
The nucleus has already divided and the cell starts dividing. When the cell divides, ரெண்டு டிவைட் ஆகிட்ட பிறகு த செல் இஸ் ஸ்மாலர் இன் சைஸ். ஸோ நம்ம கூட பார்க்கலாம், இந்த பரோட்டா மாவு எடுத்துக்குவாங்க, கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கிட்டாங்கன்னு வச்சுங்க, அதை ரெண்டாக பிரிச்சிங்கன்னா அதே சைஸாக இருக்கும், சின்னதாகிடும். ஸோ அது மாதிரி இங்கேருந்து பிரிகிற செல்லு பெரிய செல்லு ரெண்டாக பிரிஞ்சுதுன்னா சின்னதாகிடும். ஸோ சின்னதாக இருக்கிற செல் என்ன ஆகும், இட் ஹாஸ் டு க்ரோ, வளரணும். ஸோ இந்த செல்லு க்ரோஸ், ஆஸ் த செல் க்ரோஸ் இன் சைஸ் இட் மெச்சோர்ஸ். மெச்சோர் ஆகி அதுக்கப்புறம் ஒன்ஸ் அகெயின் இட் ஸ்டார்ட்ஸ் செல் டிவிஷன். எங்கே? யூனிசெல்லார் அனிமல்ஸில். யூனிசெல்லார் அனிமல்ஸில் இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். அதுவே மல்டிசெல்லார் அனிமல்ஸில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே செல்லு இட் வில் பி கன்வெர்ட்டட் இன்டு கேமீட்ஸ். கேமீட்ஸ், ஸோ மேல்ஸ் இட் இஸ் கால்ட் ஆஸ் ஸ்பர்ம்ஸ், ஃபீமேல் இட் இஸ் கால்ட் ஆஸ் எக்ஸ். ஸோ தீஸ் கேமீட்ஸ் ஃபியூஸ் டுகெதர் டு ஃபார்ம் அ ஜைகோட். இந்த ஃபியூஷனை தான் நம்ம இங்கே சொல்கிறோம், ஃபர்டிலைசேஷன். ஃபர்டிலைசேஷன், கருவூறுதல். ஸோ அந்த ஃபர்டிலைசேஷன் நடக்குது, ஜைகோட் இஸ் ஃபார்ம்ட். ஃப்ரம் த ஜைகோட் நியூ இண்டிவிஜுவல்ஸ் ஆர் ஃபார்ம். திஸ் இஸ் சீன் இன் யூனிசெல்லார் அனிமல்ஸ், மல்டிசெல்லார் அனிமல்ஸ், வர்டிபிரேட்ஸ், பர்டிகுலர்லி வர்டிபிரேட்ஸ் ஆர் மேமல்ஸ். ஸோ எல்லாத்துலேயுமே வந்து இந்த பேசிக் ஃபீச்சர்ஸை நம்ம கவர் பண்ணிக்கிறோம். ஸோ திஸ் இஸ் த reproductive mode or pattern that is seen in all animals. So let's see the two types of reproduction. One is called sexual reproduction and the other is called asexual reproduction. So asexual reproduction and sexual reproduction. So என்னுடைய ஸ்லைட்ஸ் பொறுத்தவரை கண்டென்ட்க்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். பயங்கரமாக உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு விஷயங்கள்லாம், பக்காவாக எனக்கு தெரியுது, எழுத தான் சார் எனக்கு தெரியல அப்படிங்கன்னா தட் இஸ் அ வேஸ்ட். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், கண்டென்ட் எனக்கு ரொம்ப முக்கியம், படங்கள் வெறும் படத்தை காட்டி காட்டி படம் காட்டிட்டு போயிட்டார் அப்படின்னு சொல்லக்கூடாது. அதுக்கு தான் நம்ம பண்ணுறோம், டெஃபினேஷன்ஸாக கொடுத்துட்றோம். டெஃபினேஷன் கொடுத்துட்டோம்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ வாட் இஸ் ஏ செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன்? ரீப்ரொடக்ஷன் பை அ சிங்கிள் பேரண்ட். ஸோ இங்கே இந்த பாக்டீரியா இருக்குது அல்லது அமீபா இருக்குது, இது ஆனா பொண்ணான்னு கேட்டால் தெரியாது. So it is unisexual, there is no sexual dimorphism. So and the one single parent la irundhu gametes or young ones, adhaavadhu oru plus minus strain solvanga, they are not called gametes. So there is no involvement of gametes nu solran. It simply divides into two, reproduction by a single parent without the involvement of gamete formation. You call it as asexual reproduction. Gametes say illada reproduction nadakkiradha, that is a simple division. Idha dhaan amitosis nu solluvom, amitosis nu solradhu, amitosis. Okay va? So adutathu sexual reproduction na very simple. Inga enna paathom, gamete formation illa appadinom, illa gamete formation irukudhu, ore vaartha dhaan. Single parent, inga two parents. So you compare it, easier irukum. Sexual and asexual. So when two parents are involved, they produce two different strains அல்லது gametes. இந்த gametes fuse ஆகுது, அதுக்கப்புறம் young ones வருது. இந்த மாதிரி டைப் ஆஃப் ரீப்ரொடக்ஷன் யூ கால் இட் ஆஸ் செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன். ஹையர் அனிமல்ஸில் யூ கால் இட் ஆஸ் ஓவா அண்ட் ஸ்பெர்ம். ஸோ இது ஜென்ரலாக asexual, sexual சொல்லிட்டோம். அடுத்தது செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் சும்மா கிடையாது, அதில் நிறையா இருக்குது. ஸோ வாட் ஆர் த டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் அதை நம்ம கொஞ்சம் பார்க்கணும். ஜஸ்ட் அ மொமெண்ட். ஓகே, செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷனில் வி ஹாவ் 1, 2, 3, 4, 5, 6 டைப்ஸ் ஆஃப் ஏசெக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன். Asexual reproduction la we have 6 type of asexual reproduction which is common in protista. இதுக்கு தான் நான் சொன்ன உங்களுக்கு 11th standard ஞாபகம் வச்சுக்கணும். Bacteria, archaea and lower multicellular organisms, these are the terms and sentences taken right from your book. அதனால இதெல்லாத்தையுமே நீங்க கேர்ஃபுல்லா வாட்ச் பண்ணணும். So protista which includes bacteria, viruses, archaea
bacteria which are living in high temperature, extreme conditions, and lower multicellular organisms like poriferans, cylindrates, or platyhelminths. இதுல எல்லாத்துலயும் நீங்க செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ ஒவ்வொன்றத்தையும் படிக்க போகிறோம். இது எல்லாத்துலேயும் என்னென்ன அப்படின்றது, இது ஆர் ஆல் ஸ்பெஷல் டைப் ஆஃப் ரீப்ரொடக்ஷன். எல்லாமே வந்து ஃபிஷன் தான், பட் இட் கேரிஸ் ஆன் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆர் ஸ்பெஷாலிட்டி. ஸோ ஒவ்வொன்றத்துலேயும் ஏ செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷனில் ஃபிஷனில் யூ ஹாவ் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபிஷன். ஸோ தட் இஸ் கால்ட் ஆஸ் fission. Fission na enna? Division of the parental body into two. Division of the parent body into two. Adhukku per dhaan fission. Neenga padichirupinga chemistry la nuclear fission appdinte. So perusa adhu uranium amount kuduttaanga na renda piriyudhu. Nava piriyudhu yamalliya barium and krypton. So fission appdi sonna splitting. So inga it is a splitting into டூ, சில நேரத்தில் மூணு, சில நேரத்தில் நாலு. ஸோ எப்படி பண்ணுறது? தேர் ஆர் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஃபிஷன்ஸ். என்ன அப்படின்னா ரெண்டாக பிரியறது, பல பிரிதல், மல்டிபிள் ஃபிஷன். ஸ்பெஷல் டைப் ஆஃப் மல்டிபிள் ஃபிஷன் கால்ட் அஸ் போரிலேஷன், அண்ட் ஸ்பெஷல் டைப் ஆஃப் மல்டிபிள் ஃபிஷன் கால்டு ஸ்ட்ரோபைலேஷன். ஸோ ஃபிஷனை பொறுத்தவரையிலும் நாலு டைப் இருக்குது. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. முதலாவது பைனரி ஃபிஷன். பைனரி, பை என்றால் இரண்டு, டூ. ஸோ டிவைடிங் இன் டு டூ பைனரி. கம்ப்யூட்டரில் பார்க்கலாம், ஒன் ஜீரோ பைனரி. அதே மாதிரி தான் இங்கேயும் பைனரி ஃபிஷனில் என்னென்ன இருக்குது. இதில் நான் நடத்தும் ஒரே ஒரே சிரிப்பாக இருக்கும். என்னென்னா, என்னங்க சார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வேறு ஏதோ ஒரு ஃபிஷ், வேற ஒரு டைப் அப்படின்னு ஒன்று சொன்னீங்க, பேர் செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன், ஏ செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன்னு சொன்னீங்க. இப்போது சரி அதை தான் ரெண்டாக பிரிச்சிங்க, ஃபிஷன், ஸ்போரிலேஷன், பட்டிங்னு லைனாக வருது. சரி ஃபிஷனாவது நீங்கள் கரெக்டாக பிரித்து சொல்கிறீங்கன்னா, பைனரி ஃபிஷன், மல்டிபிள் ஃபிஷன், ஃபோரிலேஷன் சொல்கிறீங்க. இப்போ பைனரி ஃபிஷன் வேறு ரெண்டாக பிரியுது சார் அப்படின்றீங்களா, இதோட நின்று போயிடுது, நீங்கள் பயப்படாது. ஸோ பைனரி ஃபிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டாக மாறுது. ஸோ அந்த ஒன்றே ஒன்று உங்கள் கையில் ஒரு ஆப்பிளை கொடுக்குறேன், ரெண்டாக கட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. என்ன பண்ணுவீங்க, ஆப்பிளை மேலே அப்படியே வச்சு, இது இதே மாதிரி வச்சுருப்பீங்க ஆப்பிள், இது ப்ளூ கலர் ஆப்பிள்னு வச்சுக்கலாம், அப்படியே மேலேருந்து இப்படி கீழே கட் பண்ணுறீங்க, மேலேருந்து கீழே கட் பண்ணுறீங்க. சிம்பிள் பைனரி ஃபிஷன், மேலேருந்து ரெண்டாக கட் பண்ணுறீங்க. ஸோ ரெண்டாக பிரியுது, ரைட்டு. இப்போ உங்கள்கிட்ட ஒரு லெமனை கொடுக்குறேன், மேலேருந்து அப்படியே கட் பண்ணுன்னு வச்சுக்கேன், பின்னந்தலையிலே உங்கள் அம்மா வந்து அடிப்பாங்க. இப்படியா கட் பண்ணுறது லெமனை? லெமனை எப்படி கட் பண்ணோம்? ஹரிசாண்டலாக கட் பண்ணோம். தட் இஸ் கால்ட் ட்ரான்ஸ்ஃபர்ஸ் பைனரி ஃபிஷன். ஸோ ஆப்பிள் மாதிரி கட் பண்ணிங்கன்னா மேலேருந்து கட் பண்ணுறது வெர்டிக்கல் ஆர் லாஞ்சிடியூடினல் அப்படின்னு சொல்லலாம். ட்ரான்ஸ்ஃபர்ஸ் அப்படின்னு சொன்னால் சைடில் இதே இருக்கிறது, சைடில் இப்படி கட் பண்ணிங்கன்னா தட் இஸ் கால்டு ட்ரான்ஸ்ஃபர்ஸ். ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். எக்ஸாம்பிள், அப்ளீக் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மாங்கோட்டையை கொடுக்குறவங்ககிட்ட மாம்பழத்தை கொடுக்குறேன், சென்டரில் வச்சு கட் பண்ணுங்க, அவ்வளோதான், நிற்கும் பாதியிலே. அப்போ என்ன பண்ணுறீங்க, சென்டரில் கட் பண்ண முடியாது. சரி சைடில் அப்போ என்னது ட்ரான்ஸ்வர்ஸாக கட் பண்ணுவோம்னு மாம்பழத்தை இப்படி திருப்பி வைங்க, திருப்பி வச்சு கட் பண்ணுங்க, அப்போவும் கட் பண்ண முடியாது. ஸோ எப்படி தான் சார் கட் பண்ணுறது? அப்போது ஒரு சைடாக கட் பண்ணும், அந்த மாதிரி சைடாக கட் பண்ண அப்ளீக், அப்ளீக் அப்ளீக் பைனரி ஃபிஷன். ஸோ இந்த மாதிரி எல்லாம் நடக்குது. ஸோ யார், இப்போ நாம் ஸ்ட்ரெயிட்டாக எக்ஸாம்பிளுக்கு போகிறோம். பைனரி ஃபிஷனில் வந்து ட்ரான்ஸ்வர்ஸ் பைனரி ஃபிஷன் என்ன, லாஞ்சிடியூட்னல் பைனரி ஃபிஷன் என்ன, அப்ளீக் பைனரி ஃபிஷன் என்ன, அதுக்கப்புறம் இர்ரெகுலர் பைனரி ஃபிஷன்னு ஒன்று இருக்குது. இப்போ அமீபாவை கட் பண்ணணும், சார் அமீபா ரவுண்டாக இருக்குமா, இல்லை ஸ்கொயரு, இல்லை ட்ரையாங்கிள், இல்லை சார் அமீபா ரொம்ப ஈஸி சார், எங்களுக்கு படம் வரைகிறது சிக்ஸ்த்தில் வரைவோம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போது அது இர்ரெகுலர் ஷேப். எங்கே கட் ஆகுது? வி டு நாட் நோ. இட் கேன் cut into two off in any plane. That is called irregular binary fission. Simple irregular binary fission. One one up. So where the plane of cleavage is hard to observe, here simple irregular binary fission, example amoeba, plane of division enga paarkudhu theriyala, we don't know.
So that is called as simple irregular binary fission taking place in amoeba. So the first key word எது அப்படினு பார்த்தினா it is amoeba. Example is amoeba. Simple irregular binary fission dash amoeba. இதுதான் உன் பிரைமரி மெமரியில போட்டு வச்சுக்கோ. அதுக்கு அடுத்தது மற்ற நோட்ஸ் எல்லாம் வருது. நம்பர் ஒன், பிளேன் ஆஃப் டிவிஷன் இஸ் ஹார்ட் டு அப்சர்வ். அடுத்த நிகழ்வுகள் என்னென்ன நடக்குது, டிவிஷன் நடக்க போறோம்ப்பா ரைட், ஊருக்கு போக வேண்டிய நேரம் வந்து போச்சு, நமக்கே தெரியும் ஃபர்ஸ்ட் லாஸ்ட் பீரியட்ல இருக்கிறீங்க, பெல் அடிக்கிற டைம், என்ன பண்றீங்க நீங்க, புக்கெல்லாம் இதுவாக எடுத்து மூடி வைக்கிறீங்க, அப்படியே பேகுக்குள்ளார போடுறீங்க, எடுத்து வச்சுன்னு ரெடியா இருக்கீங்க, பெல் அடிச்ச உடனே குடு குடுன்னு ஓடுறீங்க. அதே மாதிரி டிவிஷனுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரெடியா இருக்கு. என்ன நடக்குது, நம்பர் ஒன், கான்ட்ராக்டைல் வாக்கியோல்னு ஒருத்தர் இருப்பார். கான்ட்ராக்டைல் வாக்கியோல் யாருன்னா முனிசிபாலிட்டி, கழிவு நீர்லாம் வெளியேற்றுறவர். ஸோ தட் டிசப்பியர்ஸ், அதுக்கு வேலை கிடையாது, தட் டிசப்பியர்ஸ். ஊருக்கு போகும்போது வேலைக்காரங்கெல்லாம் வரவேணான்னு சொல்லிடுறீங்களே, அதுதான் கான்ட்ராக்டைல் வாக்கியோல்ஸ் டிசப்பியர்ஸ். நியூக்ளியோலை அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். நியூக்ளியோலஸ் உள்ளார நியூக்ளியஸ்க்கு பொட்டு வச்ச மாதிரி சும்பா இட் டிசப்பியர்ஸ், ஏன்னா அவங்களுக்குலாம் வேலை கிடையாது. நம்பர் ஒன், கான்ட்ராக்டைல் வாக்கியோல் டிசப்பியர்ஸ். நம்பர் டூ, நியூக்ளியோலை டிஸ்இன்டகிரேட் டிசப்பியர் அண்ட் நியூக்ளியஸ் டிவைட்ஸ் சைட்டோபிளாசம் டிவைட்ஸ். நாலு நிகழ்வுகள் நடக்குதுப்பா இதில், சிம்பிள் இர்ரெகுலர் பைனரி ஃபிஷனில், அதாவது அமீபாவில் காணா போன ஒரு ரெண்டு பேர், ஒன்று என்ன கான்ட்ராக்டல் வேக்யூல், ரெண்டு நியூக்ளியோலை, அதுக்கப்புறம் நியூக்ளியஸ் டிவைட் ஆகுது, சைட்டோபிளாசம் டிவைட் ஆகுது, கேரியோகைனசிஸ் சைட்டோகைனசிஸ் ஃபினிஷ்டு. 4.75 மார்க். அடுத்தது டிரான்ஸ்ஃபர்ஸ் பைனரி ஃபிஷன். டிரான்ஸ்ஃபர்ஸ் சொன்னால் மாங்கொட்டை கதை சொன்னேன், யாருன்னா பேராமேஷியம், ஃபார் எக்ஸாம்பிள் பேராமேஷியம், பிளனேரியா, இதெல்லாம் மறந்துடக்கூடாது. டிரான்ஸ்ஃபர்ஸ் பைனரி ஃபிஷன், டிரான்ஸ்ஃபர்ஸ் பைனரி ஃபிஷனுக்கு எக்ஸாம்பிள் இருக்கு. அது எப்படி டிவைட் ஆகுது, நடுவுலலாம் டிவைட் பண்ண முடியாது. ஏன் டிவைட் பண்ண முடியாது சார் கேட்கலாம், ஒரு செல்லுக்கு எத்தனை நியூக்ளியஸ் இருக்கும், ஒன்று தான், இவர் ரெண்டு வச்சுருக்கிறார், அப்போ எப்படி டிவைட் பண்ண முடியும். ஸோ ஒருத்தவங்க அவங்களுக்குள்ளார ஒரு அக்ரிமெண்ட், நான் சாதாரணமாக டிவைட் பண்ணிக்கிறேன், நீ மைட்டாசிஸ் மூலமாக டிவைட் பண்ணிக்கோ அப்படின்னா, பரோட்டா கதை சொன்னல அதே மாதிரி டிவைட் பண்ணுறார் ஒருத்தர், இன்னொருத்தர் மைட்டாசிஸ், அதை நாம் பார்க்க போகிறது கிடையாது. ஸோ பேராமேஷியமை பொறுத்தவரைலாம் இந்த மாதிரி ரெண்டு இருக்கிறதுனால பைனரி ஃபிஷன் வந்து டிரான்ஸ்ஃபர்ஸாக தான் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பிகர் நியூக்ளியஸ் இஸ் கால்ட் ஆஸ் மேக்ரோ நியூக்ளியஸ், ஸ்மாலர் நியூக்ளியஸ் இஸ் கால்டு மைக்ரோ நியூக்ளியஸ். இதில் ஒன்று நீங்கள் தெரிஞ்சுக்கணும், மேக்ரோ நியூக்ளியஸ் அதுதான் வந்து ஏ மைட்டாசிஸ் மூலமாக டிவைட் ஆகுது, மைக்ரோ நியூக்ளியஸ் மைட்டாசிஸ் மூலமாக தான் டிவைட் ஆகும். படம் கிளியராக கொடுத்துருக்கு எப்படி டிவைட் ஆகுது, படத்தை பார்த்து கதை கூறு, நீங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்ல. ரெண்டு பாயிண்ட் எழுதுனீங்கன்னா போதும், ரெண்டு மார்க் கொஸ்டின், மூணு மார்க் கொஸ்டின் அதிகபட்சம், அவ்வளோதான் வரும். அடுத்தது லாஞ்சிடியூடினல் பைனரி ஃபிஷன். லாஞ்சிடியூடினல் பைனரி ஃபிஷன் அப்படின்றது வந்து ஆப்பிள் சொன்னேன், மேலே வச்சு அப்படியே கட் பண்ணு. யார் எக்ஸாம்பிள் யூக்ளினா, ஒர்டிசெல்லானா உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது, யூக்ளினா நிறையா படிச்சிருப்பீங்க நீங்கள், யூக்ளினா நிறைய டைம் யூக்ளினானாலே வந்து ரெண்டு பேர் அடிச்சுக்குவாங்க, பாட்னி அடிச்சுக்குவாங்க, என்ன ஃபோ அதில் வந்து குளோரோஃபில் இருக்குது எங்களுக்கு தான் அப்படின்னு. ஜுவாலஜி இல்லை இல்லை அதில் மைட்டோகாண்ட்ரியா கோல்கி அப்பாரட்டஸ்லாம் இருக்குது அதனால அது எங்களுக்கு தான். சரி நீ ஒழுங்காக முடிவு பண்ணி சொல்லுங்கள், பிளான்ட்டா அனிமலா அப்படின்ட்டு இன்னை வரைக்கும் யாரும் சொல்லலை. அந்த மாதிரி யூக்ளினா அவர்கிட்ட என்ன இருக்குது, ஒரு விப்பு மாதிரி வச்சுக்கிட்டு அனிமல்னு சொல்லறதுனாலே வந்து, இப்போ பிளான்ட்னா நவராது ஒரு இடத்துல இருக்கும், அனிமல் நவரம் ஒரு இடத்துலேருந்து, ஸோ ஒரு விப்பு மாதிரி ஒன்று வச்சுருக்கு ஃப்ளாஜெல்லாம், அந்த ஃப்ளாஜெல்லாம் இருக்கிறதுனால இவரால் ரெண்டாக டிவைட் ஆக முடியாது, டிரான்ஸ்ஃபர்ஸ் ஆகும் ஹரிசாண்டல் பொசிஷனில், அதனால் மேலேருந்து தான் டிவைட் ஆகும். இல்லை ஒரு பியூட்டி நீங்கள் பார்க்கணும், ஃப்ளாஜெல்லாம் யார்கிட்டயாச்சும் ஒருத்தவங்களுக்கு தான் போகும், இன்னொருத்தவங்களுக்கு ரீஜெனரேட் ஆகும். ஸோ ஒருத்தவங்களுக்கு ஃப்ளாஜெல்லாம் கிடைக்கும், இன்னொருத்தவங்களுக்கு ரீஜெனரேட் ஆகும். So the nucleus and the cytoplasm divides in the longitudinal axis. மேலேருந்து கீழே செங்குத்தாக வரும். Flagellum is retained usually by one daughter cell. இதில் ஒரு சின்ன ஒரு கொஸ்டின் சொல்கிறேன், இந்த மாதிரி டிவைட் ஆகிற செல்ஸை நாம் ஏன் சன் செல்னு சொல்லாமல் டாட்டர் செல்னு சொல்கிறோம், சிந்தனை பண்ணுறேன்.
அடுத்தது பேசல் கிரானியூல்னு ஒன்று இருக்குது. பேசல் கிரானியூல் அது என்ன? பேசல் கிரானியூல் அப்படின்னு சொன்னோம்னா மாடு ஓட்டுறதுக்கு கையில் ஒரு கவர் ஒன்று கொடுத்துருவாங்க. அந்த கவர் எடுத்து அட்டி அட்டின்னு அடி அந்த மாடு நவராது, வலிக்கும் வலிக்காது. யூஸ்வலாக அந்த கயிறை வந்து ஒரு குச்சியில் கட்டி கொடுப்பாங்க. அந்த குச்சை பிடிச்சின்னு அந்த கயிறை ஓங்கி அடிச்சிங்கன்னா ஈஸியாக ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். அதே மாதிரி தான் அந்த ஃப்ளாஜெல்லாவை ஓங்கி அடிக்கிறதுக்காக நமக்கு இந்த பேசல் கிரானியூல் அப்படின்னு சொல்லக்கூடிய கிளிஃபரோ பிளாஸ்ட்னு பிஎல்இ பிஹெச்ஏஆர்ஓ பிளிஃபரோ பிளாஸ்ட் பிஎல்ஏஎஸ் பிளிஃபரோ பிளாஸ்ட்னு இருக்கு. அந்த பிளிஃபரோ பிளாஸ்ட் ஆர் த ஒன் விச் விப்ஸ் த ஃப்ளாஜெல்லாம். அந்த விப்பிங் ஆக்ஷனில் தான் வந்து அதெல்லாம் நவர முடியும். ஸோ அந்த மாதிரி பிளிஃபரோ பிளாஸ்ட்டு ரெண்டு இருக்கும். அதில் ஒன்று ஒரு செல்லுக்கு போயிடும், இன்னொன்று இன்னொரு செல்லுக்கு போயிடும். ஒன்று ஏற்கனவே ஃப்ளாஜெல்லாம் வச்சுருக்குது, இன்னொன்றுக்கு ஒரு ஃப்ளாஜெல்லாம் வருது. ஓகேவா? ஸோ சந்தோஷப்பட்டுங்க. லாஸ்ட் பார்ட்டுக்கு வரும். பைனரி ஃபிஷனில் நாலாவது பார்ட்டு அப்ளீக் பைனரி ஃபிஷன். எக்ஸாம்பிள் செரேஷியம். அப்ளீக் அப்படின்னு சொன்னோம்னா இது கொடை, கொடை மாதிரியே இருக்கு பாரு. கொடையை நீ எங்கே கட் பண்ணுவேன்? எங்கேயுமே கட் பண்ண முடியாது. இங்கே அங்கே இங்கே அங்கேன்னு மாற்றி கட் பண்ண முடியாது. ஒரு மாதிரியாக கட் ஆகும், இதை இப்படி கட் ஆகும். ஸோ தட் இஸ் கால்டு ஒப்ளீக் பைனரி ஃபிஷன். மாங்கொட்டை சொன்னால அந்த மாதிரி மாங்கொட்டை எங்கே கட் பண்ணுறதுனே தெரியாது. ஸோ இந்த பக்கமோ அந்த பக்கமோ அவே ஃப்ரம் த சென்டர். ஸோ பிளேன் ஆஃப் டிவிஷன் இஸ் அவே ஃப்ரம் த சென்டர். உங்கள் புத்தகத்தில் படம்லாம் கொடுத்துள்ள இதுதான் படம் பார்த்துங்க. செரேஷியம் அப்படின்னு பேர். ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து பைனரி ஃபிஷனுடைய டைப்ஸ். என்னென்ன டைப்ஸ் இருக்குது? சிம்பிள் இர்ரெகுலர் பைனரி ஃபிஷன், ட்ரான்ஸ்வர்ஸ் பைனரி ஃபிஷன், லாஞ்சிடியூடனல் பைனரி ஃபிஷன் அண்ட் அப்ளீக் பைனரி ஃபிஷன். ஸோ நாலு விதமாக இருக்குது. ஓகேவா? சரி, அடுத்தது மல்டிபிள் ஃபிஷன். மல்டிபிள் ஃபிஷன் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி பைனரி, பை என்றால் இரண்டு, மல்டி அப்படின்னு சொன்னோம்னா மோர் தென் டூ, மோர் தென் டூ. ஸோ அந்த மாதிரி மல்டிபிள் ஃபிஷனில் ஒன்று பல பலதாக அப்படியே பிரியும். அது மாதிரி பிரிஞ்சு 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 போகும். இந்த மாதிரி பிரிஞ்சு போனால் கொஞ்சம் சிரமமாக இருக்கும்ன்றதுக்காக தான் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்குள்ளாரே பிரித்து வச்சுக்கிறாங்க. வெளியில் போகிறதுக்கு பதிலாக உள்ளாரே இருக்கும். ஸோ த பேரண்ட் பாடி டிவைட்ஸ் இன் டு சிமிலர் டாட்டர் செல்ஸ் simultaneously. மிக மிக முக்கியமானது simultaneously. ஸோ ஃபஸ்ட்டு நியூக்ளியஸ் டிவைட் ஆகும். இங்கே இருக்குதுல இந்த நியூக்ளியஸ், இங்கே ஒரு நியூக்ளியஸ் இருக்கும். அந்த நியூக்ளியஸ் டிவைட் ஆகி நிறைய நியூக்ளியஸாக ஃபார்ம் ஆகிடும். இதுக்கு பேர் கேரியோகைனசிஸ். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இவங்கெல்லாம் ஒரு பெரிய ட்ராமாவே நடக்குங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாம் ஒரு ஓரத்துக்கு போயிடுவாங்க. இந்த மாதிரி ஓரமாக போயிடுவாங்க. ஓரமாக போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் நவரத்துக்கு ட்ரை பண்ணுவாங்க. நவரத்துக்கு ட்ரை பண்ணும் போது ஒரு இந்த செல்வால் அப்படியே இவங்களை அப்படியே நவுத்திக்கிட்டு கிட்ட போகும். இது அப்படியே பிரிச்சுக்கிட்டு அந்த பக்கம் போயிடும். ஸோ அப்படியே இந்த செல்வாலை கூடவே எடுத்துன்னு போயிடும். செல்வால் கூடவே எடுத்துன்னு போயிடுச்சுன்னா என்ன ஆகும், ஒரு நியூக்ளியஸ் அப்படியே ஒரு செல்லு பிரிஞ்சு போயிடும். இப்படி போகலாம். அல்லது செல்வால் அப்படியே பிரேக் ஆகிடும், இவங்க உள்ளாரையே வந்து ஃபுல்லாக ஃபார்ம் ஆகியிருக்கும். இந்த மாதிரி பலது நடக்கும் உள்ளார. அது என்னென்னு பின்னாடி நம்ம பார்ப்போம் இதை விதமாக. ஸோ த சைட்டோபிளாஸ்மிக் பார்ட் என்சர்க்கிள்ஸ் ஒன் டாட்டர் நியூக்ளியஸ். இதுதான் சொல்லுவோம். ஓகேவா? ஸோ கேரியோகைனசிஸ் இஸ் த டிவிஷன் ஆஃப் நியூக்ளியஸ், சைட்டோகைனசிஸ் இஸ் த டிவிஷன் ஆஃப் தி சைட்டோபிளாசம். அதாவது சைட்டோபிளாஸ்மிக் பார்ட் என்சர்க்கிள்ஸ் ஒன் டாட்டர் நியூக்ளியஸ். ஓகே, இந்த மாதிரி ரிப்பீட்டட் டிவிஷன் நடந்துக்கிட்டே இருக்குதுன்னு வச்சுங்களா, அதுதான் நம்ம மல்டிபிள் ஃபிஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஈக்குவல் நம்பர் ஆஃப் ஆர் ஈக்குவல் சைஸ்டு செல்ஸ் வரும். ஈக்குவல் சைஸ் ஒரே மாதிரியாக இருக்கும். இது செப்பரேட் ஆகி போகும். சில பேர் செப்பரேட் ஆக மாட்டாங்க, உள்ளாரே இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வார்டிசெல்லா அப்படின்ட்டு ஒரு ஆர்கானிசம் டிவிஷன் நடந்துட்டு அது சின்ன இதை டாட்டர் செல்ஸை வெளியில் அனுப்பாது, உள்ளாரே வச்சுக்கும், உள்ளாரே வச்சுக்கும். தட் இஸ் கால்டு மல்டிபிள் ஃபிஷன். ஸோ மல்டிபிள் ஃபிஷன் வந்து ஸ்பெஷல் டைப் ஆஃப் டிவிஷன், ஸ்பெஷல் டைப் ஆஃப் டிவிஷன். விதவிதமான ஆர்கானிசமில் டிஃப்ரெண்ட் டைப்ஸாக நடக்கும். இதில் நம்ம கேஸ் ஸ்டடி மாதிரி ஒவ்வொன்றுத்தையும் எடுத்துக்கணும்.
இப்போ நம்ம கொசு இருக்கு, அந்த கொசுக்குள்ளார பிளாஸ்மோடியம் என்ற யூனிசெல்லுலார் ஆர்கானிசம் இருக்கு. ஏற்கனவே நம்ம அதை பத்தி 10th ஸ்டாண்டர்ட்ல 9th ஸ்டாண்டர்ட்லாம் படிச்சிருப்பீங்க. இப்போ மலேரியா எதனால வருது அப்படின்ட்டு ஒரு 4th ஸ்டாண்டர்ட் பையனை கேட்டா, 5th ஸ்டாண்டர்ட் பையனை கேட்டா தெரியலன்னு, 6th பசங்களை கேட்டோம்னா கொசு கடிக்கிறதுனால வருது சார் அப்படின்னு, 10th பிள்ளைங்களை கேட்டோம்னா பிளாஸ்மோடியம் அப்படின்ட்டு ஒரு ஆர்கானிசமால வருது, அது கொசுக்குள்ளார இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களும் 11th ஸ்டாண்டர்ட் படிச்சிருக்கீங்க, 12th நீங்கள் சொல்லுவீங்க கரெக்டாக, பிளாஸ்மோடியம் அப்படின்றது அந்த கொசுக்குள்ளார இருக்கும். ஸோ கொசு கடிக்கிறதுனால மலேரியா வரல, இந்த கொசு எல்லாம் நிறைய கொசு கடிக்குது நமக்கு, டெங்கு காய்ச்சல் கூட தான் வருது கொசு கடிக்கிறதுனால. ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஆர்கானிசம் பேத்தோஜன் எது, ஸோ அந்த மாதிரி ஒரு பேத்தோஜன் தான் நம்மளை பிளாஸ்மோடியம். கமிங் அண்டர் த கிளாஸ் ஸ்போரோசோவா, நிறையா இருக்கும், மாஸ்டிகோஃபோரா, ரைசோபோடா, சிலியேட்டா, ஸ்போரோசோவா அப்படின்ட்டு 4 கிளாஸ் இருக்குது. இதில் ஸ்போரோசோவா அப்படின்ற ஒரு மாடல், ஏன் அந்த ஸ்போரோசோவா ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன்னா இதை படிக்கும் போது தானாக வரும். ஸோ அதில் ரெண்டு டிவிஷன், ரெண்டு விதமாக அதோடைய லைஃப் இருக்குது, ஒன்று மஸ்கிட்டோவில், இன்னொன்று மேன். மேன் இஸ் த ப்ரைமரி ஹோஸ்ட், மஸ்கிட்டோ இஸ் த வெக்டார் கேரியர். ஸோ இங்கே தலைக்கீழே போட்டவங்க, இது வந்து மஸ்கிட்டோவில் நடக்கும், இது மேனில் நடக்கும். ஸோ மேனில் நடக்கக்கூடிய அந்த மல்டிபிள் ஃபிஷனை யூ கால் இட் ஆஸ் சைஜோகோனி. ஸோ மல்டிபிள் ஃபிஷன் டேக்கிங் பிளேஸ் இன் மேன், யூ கால் இட் ஆஸ் சைஜோகோனி. அதுலேருந்து வரக்கூடிய செல்ஸுக்கு பேர் மீரோசோவாய்ட், புக்கில் இருக்குது மீரோசோவாய்ட்ஸ். ஸோ சைஜோகோனின்றது ப்ராசஸ், மல்டிபிள் ஃபிஷனுடைய பெயர் சைஜோகோனி. So the resultant cell of சைஜோகோனி is called as மீரோசோவாய்ட்ஸ். இந்த மீரோசோவாய்ட் உன் ரத்தத்துக்குள்ளார இருந்ததுன்னா உனக்கு மலேரியா வரும், அது வரைக்கும் வராது. இந்த டிவிஷன் நடந்தால் தான், இந்த மல்டிபிள் ஃபிஷன் நடந்தால் தான் உனக்கு மலேரியாவே வரும். அந்த மீரோசோவாய்ட்ஸை கொசுக்கள் எடுத்துன்னு போகுதுன்னு வச்சிங்களேன், கொசுவோடைய உடம்புக்குள்ளார போகும், மீரோசோவாய்ட்டாக போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இதை நீங்கள் லெசன் நம்பர் 6-7 நினைக்கிறேன், 7 நீங்கள் இந்த லைஃப் சைக்கிள்லாம் படிப்பீங்க, அப்போ உங்களுக்கு தெரிய வரும். இப்போ நம்ம நேம்ஸை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும், நம்ம நேம்ஸை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். ஸோ இந்த இடத்துல ரெண்டு கேமீட்ஸ் ஃபார்ம் ஆகும், கேமீட்டுன்னு சொல்லக்கூடாது, இங்கே போய் நம்ம ஏ செக்ஷுவல் பண்ணிகிட்டு இருக்கோம், இங்கே ரெண்டு செல்லாக மாறும், பிரியும், பிரிஞ்சு இந்த இடத்துல ஊசைட் ஃபார்ம் ஆகும். ஸோ ஏன் இதை நான் சொல்லாமல் ஸ்கிப் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தா, நாம் என்ன படிச்சுன்னுக்குறோம், ஏ செக்ஷுவல், இங்கே என்ன நடக்குது செக்ஷுவல், அதனால் இதை ஸ்கிப் பண்ணிடணும், இப்போ இதை ஸ்கிப் பண்ணிடணும். ஸோ இங்கே ஏ செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் நடக்கும், நடுவில் செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் நடக்கும், அதை விட்டுருவோம். மறுபடியும் ஸ்போரோகோனி, இந்த ஊசைட்லேருந்து ஸ்போரோகோனி மூலமாக சைஜோகோனி நடக்குது. இங்கே அதே மாதிரி மல்டிபிள் ஃபிஷன் இன் மஸ்கிட்டோ, மல்டிபிள் ஃபிஷன் இன் மேனில் சைஜோகோனி, மல்டிபிள் ஃபிஷன் இன் மஸ்கிட்டோ நம்ம ஸ்போரோகோனின்னு சொல்கிறோம். அதுலேருந்து வரக்கூடிய செல்லு தான் நம்ம ஸ்போரோசோவாய்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த மீரோசோவாய்ட் மனுஷனில் உருவாகிறது, ஸ்போரோசோவாய்ட் மஸ்கிட்டோவில் உண்டாகுது. இப்போ நீங்கள்லாம் கம்முன்னு இருப்பீங்க, சாம கேட்டு போயிடுவீங்க, ஆனால் 6th 7th பசங்க அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. என்கிட்ட கேள்வி கேட்பாங்க, என்ன சார் நமக்கு தான் மலேரியா வருதுன்னு சொல்கிறீங்களே சார், கொசுக்கு மலேரியா வருமா, சிந்தனை பண்ணுங்க, எல்லாம் யோசிக்கணும், இந்த மாதிரி எல்லாம் யோசிக்கிறதுக்கு உங்களால் முடியாது. ஸோ இதை ரெண்டுத்தையும் நம்ம திங்க் பண்ணிக்கணும், இது ரெண்டு டைப் ஆஃப் ஸ்பெஷல் மல்டிபிள் ஃபிஷன் எஸ்பெஷலி இன் பிளாஸ்மோடியம். இதுக்கு பேர் ஸ்போரோகோனி அண்ட் சைஜோகோனி. இந்த மல்டிபிள் ஃபிஷனுக்கு பேர் ஸ்போரோகோனி சைஜோகோனி, ஸ்போரோகோனியின் மஸ்கிட்டோ, சைஜோகோனியின் மேன். அடுத்த மல்டிபிள் ஃபிஷன் அதை சொன்னேன், ஸ்பெஷலாக இருக்கும் ஒவ்வொன்றுத்துலேயும், அதே மாதிரி அமீபாலியும் நடக்கும். இப்போ நீங்கள் ஒன்று கேட்கலாம், பைனரி ஃபிஷன் எதுக்கு சார், வேஸ்ட்டாக ரெண்டே ரெண்டு வருது, எல்லாருமே இந்த ஒரே ஃபிஷனாக இருந்ததுன்னா பிரச்சனையே இருக்காது இல்லை கேள்வி. அது இப்போ நிறைய சாப்பாடு இருக்குது, எக்கச்சக்கமான சாப்பாடு இருக்குது, ஒரே ஒரு அமீபா வருது உள்ளார,
இதெல்லாம் இதை சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளார சாப்பாடு கெட்டு போயிடும், வீணாக போயிடும். இப்போது நிறைய பேர் இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும், உடனே வேக வேகமாக இனப்பெருக்கம் செய்து அப்போ அது காலனைஸ் பண்ணுது எக்கச்சக்கமாக. ஸோ ஃபுட்டு நிறையா இருந்ததுன்னா இட் கோஸ் ஃபார் மல்டிபிள் ஃபிஷன். ஃபுட்டு கொஞ்சமாக இருக்குது, இப்போ போய் நிறைய பேர் ரீப்ரொடியூஸ் பண்ண முடியுமா? முடியாது. அப்போ ரெண்டு ரெண்டு பேராக ரீப்ரொடியூஸ் பண்ணும். அந்த மாதிரி போச்சுன்னா அது பைனரி ஃபிஷன். ஸோ அக்கார்டிங் டு த அவைலபிலிட்டி ஆஃப் அ ஃபுட்டு இட் டேக்ஸ் டூ டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மோட் ஆஃப் ரீப்ரொடக்ஷன். ஒன்று பைனரிக்கு போவோம், நிறையா சாப்பாடு இருந்ததுன்னா மல்டிபிளுக்கு போவோம், குறைவான சாப்பாடு இருந்ததுன்னா பைனரி. ஸோ இந்த இடத்துல வந்து மல்டிபிள் ஃபிஷன் நடக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? வென் கண்டிஷன்ஸ் பிகம் ஃபேவரபிள், அமீபா டிவைட்ஸ் பை மல்டிபிள் ஃபிஷன். வென் கண்டிஷன்ஸ் பிகம் ஃபேவரபிள், அமீபா டிவைட்ஸ் பை மல்டிபிள் ஃபிஷன். இப்போ கண்டிஷன் அன்ஃபேவரபுளாக இருந்ததுன்னா என்ன ஆகும்? அப்படியே மேலே பாரு. அன்ஃபேவரபுளாக இருந்தால் என்ன ஆகும்? ஒரு ரீப்ரொடக்ஷன் கிடையாது. இட் என்க்ளோசஸ் இட் செல்ஃப் இன்டு அ சிஸ்ட், சிஸ்ட் அதாவது ஹார்டன்டு ஷெல். யாராலையும் அழிக்க முடியாது, சுடுகுடு ஐஸு எதுவும் அழிக்க முடியாது. அந்த அங்கே அமீபா போய் உட்காந்துக்கும், பாரு சிஸ்ட் ஃபார்ம் ஆகிடும், உள்ளே போய் உட்காந்துக்கும். அதுக்கு பேர் தான் என்சிஸ்ட்மெண்ட், த்ரீ லேயர்டு ப்ரொடெக்டிவ் கைட்டினஸ் சிஸ்ட் வால். இதெல்லாம் பார்த்து பயந்துடாதீங்க, இதெல்லாம் வந்து ப்ரோட்டீனுடைய பேர். ஹார்டு ப்ரோட்டீன் வண்டு இருக்குதுல்ல, வண்டுடைய மேல் பகுதியில் ஹார்டாக இருக்குதுல்ல, அதுக்கு பேர் கைட்டின். மெழுகுவத்தி மாதிரி உருகி இருக்கிற மெழுகுவத்தி குழகுழன்னு இருக்கும், அதுவே வந்து காஞ்சிருச்சுன்னா ஹார்டாகும். அதே மாதிரி தான் குழகுழன்னு இருக்கிறது ஃபெவிக்விக் மாதிரி ஹார்டாகிடும். ஸோ அந்த மாதிரி ஹார்ட் ஆகிட்டு இன்ஆக்டிவ் ஆகிடும். எப்போது அன்ஃபேவரபுளாக இருந்ததுன்னா, ஃபேவரபுளாக வந்துட்ட பிறகு சின்ன மழை பெஞ்சதுன்னா கடகட கடகடன்னு ரீப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிக்கும். இதுலேருந்து வெளியில் வரும்பொழுது, வெளியில் வரும்போது குட்டி அமீபா வரும். குட்டி அமீபாவுக்கு பேர் தான் அமீபுலே, அமீபுலே. ஸோ நமக்கு வீட்டில் ஒரு பேர், ஸ்கூலில் ஒரு பேர் வச்சுருக்கிறாங்களே, அதே மாதிரி ஸ்கூல் பேர் ஒன்று இருக்கும். அதாவது சூடோ போடியோ ஸ்போர், பெரிய பேர். வீட்டில் செல்லமா அமீபுலே அப்படின்னு கூப்பிடலாம். So amoebae are the young ones of amoeba which has come out of the encyst, of come out of the cyst. Kapra fast up over reproduce panom. So idha multiple fission in amoeba. Okay, adutha the special fission, strobilation. Strobilation, strobilation na enna? Ipo oru periya buffet ku poringa, பிளேட்டெல்லாம் அடிக்க வைக்கிறாங்க, நிறைய அடிக்க வச்சுருப்பாங்க, அப்படியே அடிக்க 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 வச்சுருப்பாங்க. அங்கேருந்து நீ வர எந்த பிளேட் எடுப்ப? அடியிலேருந்து பிளேட்டை உருவுனா இதெல்லாம் உழுந்துடும், இந்த பிளேட் எடுப்ப. அதே மாதிரி தான் இங்கே அப்படியே வளர்ந்துக்கிட்டே போகும். மெச்சூர் ஆகிறது வந்து டாப்பில் மெச்சூர் ஆகும், அதுக்கப்புறம் அப்படியே பிளேட்லேருந்து போகிற மாதிரி அப்படியே பறந்து போயிடுவார். ஒவ்வொருத்தவங்களும் அப்படியே போயிடுவாங்க. ஸோ த க்ரோத் ஸ்டார்ட்ஸ் த நெக் ரீஜன், இதுக்கு பேர் தான் ஸ்ட்ரோபைலான்னு பேர். ஸ்ட்ரோபிலான்னு சொல்லாதீங்க, ஸ்ட்ரோபைலா, STROBILE, ஸ்ட்ரோபைலால இங்கே ஸ்டார்ட் ஆகுது. யங் ஸ்ட்ரோபைலா இங்கே இருக்கும், ஸ்ட்ரோபைலஸ் இங்கே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக இது மெச்சூர் ஆகிட்டே போய் டென்டக்கிள்ஸ் எல்லாம் வந்து பறந்து போயிடும். யார் சார் இவங்க? அதான் பேர் கொடுத்துருக்காங்களே, பார்த்துக்கிட்டேன். அது தெரிஞ்சால் ஏன் சார் கேட்குறோம்? ஒரீலியா, ஒரீலியான்றவங்க யாருன்னா சீலண்ட். செகண்ட் லெசன் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? கிளாசிஃபிகேஷன் அதில் படிச்சிருப்பீங்க, 11th ஸ்டாண்டர்டில். அதில் சீலண்ட் ரேட் அல்ல சார், நாங்கள் ஹைட்ரா தான் படித்தோம். ஹைட்ரா வந்து ஹைட்ரோசோவான்ற கிளாஸ். இன்னொருத்தர் ஆந்தோசோவான் இருப்பாங்க, கோரல்ஸ் தட்டையாக இருப்பாங்க. இன்னொருத்தர் ஃப்ரீ ஸ்விம்மிங், இங்கே அங்கேயும் இங்கே அங்கேயும் ஓடின்னு இருப்பார், அவர் தான் இந்த ஆரீலியா. அந்த ஆரீலியா இந்த மாதிரி போவோம், இந்த மாதிரி போவோம். ஸோ இங்கேருந்து வெளியில் வருது ஆரீலியா. இப்போ பிறந்த உடனே அந்த குழந்தையை கொண்டு போய் எல்கேஜியில் சேர்த்துடுறோம். சேர்க்குறோமா? இல்லையே. பிறந்த உடனே கை குழந்த, பச்சை குழந்தை எப்படி சேர்க்க முடியும்? ஸோ அந்த பச்சை குழந்தை, இதுதான் அந்த பச்சை குழந்தை. தட் பச்சை குழந்தை இஸ் கால்ட் அஸ் எஃப்ஐரா லார்வா, எஃப்ஐரா லார்வா, எஃப்ஐரா லார்வா. ஸோ அந்த எஃப்ஐரா லார்வா அப்படின்றத வந்து எஃப்ஐரா லார்வா கொஞ்சம் என்லார்ஜ் பண்ணி பார்த்தா தெரியும் நமக்கு, எனக்கே தெரிய மாட்டேங்குது கண். எஃப்ஐரா லார்வா. ஓகே, ஸோ இந்த எஃப்ஐரா லார்வா தான் வந்து வளர்ந்து
வளர்ந்து அரீலியாக மாறும். அரீலியானா உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதை ஜெல்லி ஃபிஷஸ்ன்னு சொல்லுவோம். ஜெல்லி ஃபிஷ், ஜெல்லி ஃபிஷ். நம்ம ஒரு பக்கம் சொரி அப்படின்னு சொல்லுவாங்க, சொரி. அந்த சொரி தான் இந்த ஜெல்லி ஃபிஷ். ஸோ இதை தான் நம்ம ஸ்ட்ரொபைலேஷன் அப்படின்னு சொல்கிறோம். லாஸ்ட்லி யூ ஹாவ் பிளாஸ்மோட்டோமி. பிளாஸ்மோட்டோமி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பிளாஸ்மோட்டோமி. ஸோ பிளாஸ்மோட்டோமியில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு அனிமல் இருக்கு பாரு. இந்த அனிமலில் நிறைய நியூக்ளியஸ் இருக்கும். நம்மகிட்ட சொல்லியிருக்கிறேன் சில அனிமல்ஸ் வந்து, இப்போ உதாரணத்துக்கு ஏற்கனவே வந்து வால்வாக்ஸு, வாட்டிசல் அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இதில் நிறைய அனிமல் உள்ளார இருக்கும். அது அனிமல் கிடையாது ஆக்சுவலாக, அது நியூக்ளியஸ். மல்டி நியூக்ளியேட்டட் கண்டிஷன், மல்டி நியூக்ளியேட்டட் கண்டிஷன், சின்சீஷியம் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்சீஷியம், சின்சீஷியன் அப்படின்னு சொன்னோம்னா மல்டி நியூக்ளியேட் கண்டிஷன், யூ கால் இட் அஸ் சின்சீஷியம். ஸோ அந்த மாதிரி ஒரு சின்சீஷியம் இருந்ததுன்னு வச்சிங்களா, இதுதான் அந்த அனிமல். இதுக்கு பேர் வந்து ஜெயண்ட் அமீபா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு அனிமல்குள்ளார நிறைய அனிமல் இருக்கிற மாதிரி இருக்கும், பட் ஒரே அனிமல் தான், உள்ளார அவ்வளோ நியூக்ளியஸ் இருக்கும். ஜெயண்ட் அமீபா, இட்ஸ் கால்ட் அஸ் பிலோமிக்ஸா, ஓப்பலைனா, இதெல்லாம் எக்ஸாம்பிள் ஆஃப் திஸ் டைப் ஆஃப் ஆர்கானிசம். அப்போ இது எப்படி சார் ரீப்ரொடியூஸ் பண்ணும், இது இதுக்குள்ளார 100 நியூக்ளியஸ் இருக்குதுன்னு வச்சுக்கங்களேன், அப்படியே டிவைட் ஆகும். இங்கே 50 நியூக்ளியஸ் போகும், இங்கே 50 நியூக்ளியஸ் போகும். என்னங்க சார் இது 100 நியூக்ளியஸ் இருக்குது, இங்கே 50 தானே இருக்குதுன்னு சொன்னோம்னா, பின்னாடி ஒரு 50 ஆட் பண்ணிக்கும், இது டிவைட் பண்ணி ஆட் பண்ணிக்கும். அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க பிளாஸ்மோட்டோமி அப்படின்னு சொன்னால், இட் இஸ் அ டிவிஷன் ஆஃப் அ மல்டி நியூக்ளியேட்டட் பேரண்ட், டிவிஷன் ஆஃப் அ மல்டி நியூக்ளியேட்டட் பேரண்ட். ஸோ நிறைய நியூக்ளியஸ் இருக்கு, இது ரெண்டாக டிவைட் ஆகும். அப்போ நிறைய மல்டி நியூக்ளியேட்டட் டாட்டர் வரும், பட் இட் ஹேஸ் லெஸ் நம்பர் ஆஃப் நியூக்ளியஸ். அதுக்கப்புறம் இந்த டாட்டர்ஸ் வந்து நிறைய நியூக்ளியஸை அப்படியே டிவைட் பண்ணி டிவைட் பண்ணி ஒரிஜினலாக, இதை சொன்ன பாரு நம்பர்ஸு, சும்மா ஒரு நம்பருக்காக சொல்கிறது, ஒரிஜினலாக இருக்கிற மாதிரி நம்பர்ஸை அது நார்மலைஸ் பண்ணிக்கணும். ஸோ திஸ் இஸ் கால்ட் ஆஸ் அ பிளாஸ்மோட்டோமி. பிளாஸ்மோட்டோமி ஞாபகம் வச்சுங்க, பிளாஸ்மோட்டோமி. அடுத்தது இப்போ நம்ம எஃப்ஐரா லார்வாவை பற்றி சொன்னேன், அல்லது ஜெல்லி ஃபிஷஸை பற்றி சொன்னேன், இன்னொன்று ஹைட்ரா அப்படின்னு ஒன்று சொன்னோம். அந்த ஹைட்ராவில் இருக்கக்கூடியவங்க, அந்த ஹைட்ரா இருப்பார், அந்த ஹைட்ரா அதில் இருக்கக்கூடியது, இது ரொம்ப சிம்பிள். அரும்புதல்னு பேர், பட்டிங். இதுலேருந்து சின்னதாக ஒரு பட்டு வரும், அந்த பட்டு என்ன பண்ணோம், இதோ பார் அந்த பட்டு வருதா, அந்த பட் அப்படியே பெருசாகும், அதுக்கப்புறம் அப்படியே டிட்டாச் ஆகி கீழே விழுந்துடும், கீழே விழுந்துடும், விழுந்துருச்சு. ஸோ பட்ஸ் ஆர் ஃபார்ம் ஆன் த அவுட்டர் சர்ஃபேஸ். வெளியில் பட்டு ஃபார்ம் ஆச்சுன்னா அதுக்கு பேர் எக்ஸோஜீனஸ் பட்டிங். உள்ளாரெல்லாம் பட்டு ஃபார்ம் ஆகுமானா, ஆகும், அது வேற அனிமல். ஸோ ஹைட்ராவுக்கு நிறைய சாப்பாடு இருக்குதுன்னு வச்சுங்க, உடனே அதை ரீப்ரொடியூஸ் பண்ணணும்னு ஆசை வந்துடும். உடனே இந்த பட்டிங் மூலமாக ரீப்ரொடியூஸ் பண்ணி இட் டிட்டாச்சஸ் ஃப்ரம் த பேரண்ட் அண்ட் தென் க்ரோஸ் இன்டு அ நியூ காலனி. When fully grown, it constricts from the parental body and drops down. Noctiluca அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்க. Noctiluca, இட்ஸ் அ யூனிசெல்லார் ஆர்கானிசம். இதில் என்னென்னா பட்ஸ் இருக்கும், அந்த பட்டு நிறைய உள்ளார இருக்கும், உள்ளார இன்டர்னல் பட்ஸ் இருக்கும். இதுக்கு பேர் எண்டோஜீனஸ் பட்டிங். ஸோ பட்டிங்கில் வந்து ரெண்டு டைப்பு, எக்ஸோஜீனஸ் அண்ட் எண்டோஜீனஸ். எக்ஸோஜீனஸ் எக்ஸாம்பிள் ஹைட்ரா, எண்டோஜீனஸ் எக்ஸாம்பிள் நாக்டிலுகா. ஸோ இந்த மாதிரி எக்ஸோஜீனஸ் அண்ட் எண்டோஜீனஸ் பட்டிங் மூலமாக இருக்கும். இன்னொரு செட் ஆஃப் அனிமல்ஸ் இருக்குது, சிலென்ட்ரேட் பார்த்தோம், யூனிசெல்லார் அனிமல்ஸ் பார்த்தோம், இதுக்கு நடுவில் போரிஃபரன்ஸ்னு ஒருத்தவங்க இருக்காங்க. போரிஃபெரா, இந்த போரிஃபெரா எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பாஞ்சஸ் அப்படின்ட்டு படிச்சிருக்கிறோம், ஞாபகம் இருக்கணும் உங்களுக்கு. செகண்ட் ஃபைலா, ஃபைலம் புரோட்டோசோவாவுக்கு அப்புறம் போரிஃபெரா, ஸ்பாஞ்சஸ் 11th ஸ்டாண்டர்ட் புக்கை ரெஃபரன்ஸுக்கு எடுத்துக்கோங்க. ரெண்டு விதமான ஸ்பாஞ்ச் இருக்குது, ஃப்ரெஷ் வாட்டரில் இருக்கும், மெரைன் ஸ்பாஞ்சஸும் இருக்கும். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா உடம்பு பூரா வெறும் முள்ளு முள்ளாக இருக்கும், ஸ்பிக்யூல்ஸ் வில் பி தேர், நிறைய அது மாதிரி முள் இருக்கும், ஸ்பிக்யூல்ஸ் இருக்குது.
இப்போ நம்ம அதோடைய ஸ்ட்ரக்சர் பற்றியெல்லாம் படிக்கலை, ரீப்ரொடக்ஷனை பற்றி படிக்க போகிறோம். ஸோ எப்படி அது ரீப்ரொடக்ஷன் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிளான்ட்டுக்குள்ளார சீட்ஸ் இருக்கிற மாதிரியே இங்கேயும் ஒரு சீட் மாதிரி இருக்கும். அந்த சீடுக்கு பேர் தான் ஜெம்யூல்ஸ். ஆக்சுவலாக சீடெல்லாம் கிடையாது, அது ஜெம்யூல்ஸ். தே ஆர் கால்ட் அஸ் இன்டர்னல் பட்ஸ். ஸோ இங்கே பார்த்தோம்ல எண்டோஜினஸ் பட்டிங் நாக்டிலுக்கால, அதே மாதிரியே தான் இங்கேயும் இருக்கும். இங்கே இருக்கும், உள்ளார நிறையா இருக்கும். அதுக்கப்புறம் போட்டு உள்ளார போட்டு அடைச்சி வச்சுட்டா மூச்சு திணறோம்ல, அதனால் சின்னதாக ஒரு ஓட்டை ஒன்று போட்டு மேலே மைக்ரோபைல் அப்படின்ற ஒரு ஓப்பனிங் இருக்கும். இது வழியாக அது வந்து இந்த ஹார்ஷ் கிளைமேட்டை தாக்கு பிடிக்கும். இதில் ஒரு சூப்பரான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆர்கியோசைட்ஸ் அப்படின்ற ஒரு ஃபுட் லேடன் செல்ஸ் இருக்கும். ஆர்கியோசைட்ஸ் ஒன்ஸ் இவங்க பிறந்துட்ட உடனே, வெளியில் வந்த உடனே இயற்கை தான் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு கிடையாது. ஏற்கனவே சாப்பாடோடு உள்ளார வச்சு இன்ஆக்டிவாக இருக்கும். வெளியில் வந்த பிறகு அது மல்டிப்ளை ஆகிறதுக்கு எனர்ஜி தேவைப்படுது. தட் எனர்ஜி இஸ் கிவன் பை த ஃபுட் லேடன் செல்ஸ் கால்ட் அஸ் ஆர்கியோசைட்ஸ். ஸோ ஃபேவரபிள் சைட்ஸ் வர, ஃபேவரபிள் கண்டிஷன்ஸ் வரும்போது என்னாகும், அதாவது ஃபேவரபிள் கண்டிஷனாக வேறு ஒன்றும் கிடையாது, சின்னதாக ஒரு மழை பெஞ்சது தண்ணி வந்துடுதுன்னா இந்த தண்ணியை அப்சார்ப் பண்ணி இந்த மைக்ரோபைலார் ஓப்பனிங் திறந்துக்கும். உடனே இங்கேருந்து ஜெம்யூல்ஸ் எல்லாம் வெளியில் வந்துடும். வெளியில் வந்த பிறகு தே வில் ஹேச் அவுட்டு, கூடவே அந்த ஆர்கியோசைட்ஸ் அட்டாச் ஆகிருக்கும். அதுலேருந்து அப்படியே ஃபுட் மெட்டீரியல்ஸ் எடுத்துக்கும். ஒன்ஸ் பெருசான பிறகு வெளி என்வாயர்மெண்ட்லேருந்து சாப்பாடு எடுத்துக்கும். ஸோ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி பிளான்ட்ஸ்லாம் வந்து இப்போது மலாட்டை இருக்குது, விதை உள்ளது, புளியங்கொட்டை, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா காட்லிடன்ஸ்னு ஒன்று இருக்கும். அந்த காட்லிடன்ஸ்லேருந்து வெளியில் வரக்கூடியது. ஸோ ஏர்லி ஃபுட் இஸ் ப்ரொவைடட் பை த ப்ரோட்டீன்ஸ் ப்ரெசன்ட் இன்சைட் த காட்லிடன்ஸ். அதே மாதிரி தான் இங்கே இருக்கும். அந்த கண்டிஷன் பிகம் ஃபேவரபிள், த ஜெம்யூல்ஸ் ஹேச் அண்ட் கிவ் ரைஸ் டு நியூ அனிமல்ஸ். நியூ அனிமல்ஸ் ஓகேவா? அடுத்த ஸ்பெஷல் டைப் ஆஃப் ஏசெக்சுவல் ரீப்ரொடக்ஷன் வந்து ஃப்ராக்மெண்டேஷன். ஃப்ராக்மெண்ட் அப்படின்னு சொன்னாலே மீனிங் என்னன்னா பீசஸ், பீஸ் பீஸாக போயிடும். ஒரு அனிமல் இருக்குது, இந்த அனிமல் வந்து அப்படியே பீஸ் பீஸாக போயிடுச்சுன்னு வச்சுக்கலாம். ஒவ்வொரு பீஸும் ஒவ்வொரு ஆர்கானிசமாக டெவலப் ஆகும். தட் இஸ் கால்ட் ஆஸ் அ ஃப்ராக்மெண்டேஷன். இன் ஃப்ராக்மெண்டேஷன் த பேரண்ட் பாடி பிரேக்ஸ் இன் டு ஃப்ராக்மெண்ட்ஸ் அண்ட் ஈச் ஃப்ராக்மெண்ட்ஸ் has a potential to develop into a new individual. இது எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் பார்த்தா ஏதோ சாமந்திப்பு மாதிரியே இருக்கும், ஆனால் இதெல்லாம் கடலுக்குள்ளார இருக்கக்கூடிய ஒரு ஆர்கானிசம். இட்ஸ் ஆல்சோ அ சிலண்ட்ரேட்ஸ். ஹைட்ராவை பற்றி பார்த்தோம், அரிலியாவை பற்றி பார்த்தோம், ஆந்தோசோவா அப்படின்னு ஒன்று பார்க்கல அப்படின்னு சொன்னோம், அதுதான் இது. சி அனிமோன்ஸ்னு பேர், சி அனிமோன்ஸ், சி அனிமோன்ஸ். இந்த சி அனிமோன்ஸோடைய ஸ்பெஷல் ரீப்ரொடக்ஷன் தான் இது. இது மேல இருந்து பாக்குறீங்க, சைடுல இருந்து பாக்கிறது இதுதான் அந்த அனிமலுடைய மேல் பார்ட். ஸோ டென்டக்கிள்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ இதில் போய் கையே வச்சிங்கன்னு வச்சிங்க, அப்படியே கொட்டிடும். ஏன், இது ஒரு ஸ்பெஷல் ஃபைலா பிலாங் டு சீலன்ட்ரேட்டா. அதுக்கு இன்னொரு பேரும் இருக்கு உங்க புத்தகத்துல, நீடேரியான்னு கொடுத்துருக்கோம். சிஎன்ஐ DARIA, Neidaria, because of the presence of a கொட்டும் செல் called as நீடோசில் நெமட்டோஸ், நெமட்டோசிஸ்ட் அல்லது நீடோசில் அப்படின்ட்டு பேர். CNIDOCIL, நீடோசில் அல்லது நெமட்டோசிஸ்ட், கொட்டும் செல்கள். ஸோ இதோடைய ஃபுட் ரீஜன் இதுக்கு பேர் பீடல் ரீஜன். இங்கே சின்னதாக ஒரு பிளத்தல் நடக்கும், லேசரேஷன், ஒரு கட்டு, லேசரேஷன், அப்படியே கட் ஆகி ரெண்டாக அப்படியே கிழிச்சிக்கும், ரெண்டாக பிரிச்சுக்கும். இங்கேருந்து அப்படியே ரெண்டாக பிரிச்சுக்கும். இந்த மாதிரி ரெண்டாக பிரிஞ்சுதுன்னா இட் இஸ் கால்ட் ஆஸ் பீடல் லேசரேஷன். அந்த மாதிரி லேசரேட் ஆகி ஸ்மால் லோப்ஸ் ஆர் கன்ஸ்ட்ரிக்டட் ஆஃப். இதுலேருந்து அப்படியே ஒரு அனிமல் இந்த பக்கம் வரும், இன்னொரு அனிமல் இந்த பக்கம். Each lobe develops into a new animal. அது நியூ அனிமல் வராது, ஒரு ஒரு மாதிரி முழுக்கையாக இருக்கக்கூடிய ஒரு அனிமல். அதுக்கு பேர் தான் மீசென்ட்ரீஸ். மீசென்ட்ரீஸ் அப்படின்னு சொன்னோம்னா ஏர்லி ஃபார்ம் ஆஃப்
தி சீலன்ட்ரீட்ஸ் அல்லது ஆந்தோசோவன். இதோடைய கிளாஸ் ஆந்தோசோவா, பவழ பாறைகள்லாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் ஆந்தோசோவன் போரல்ஸ் தான். ANTHOZOE. ஸோ இந்த மாதிரி தான் அதோடைய ரீப்ரொடக்ஷன் நடக்கும், பை மீன்ஸ் ஆஃப் பீடல் லேசரேஷன். பீடல் லேசரேஷன் ஞாபகம் வச்சுக்கணும், ஓகேவா? ஃப்ராக்மெண்டேஷன் அப்படின்னு சொன்னோம்னா சி அனிமோன்னு ஞாபகம் வச்சுக்கணும், பீடல் லேசரேஷன் ஞாபகம் வச்சுக்கணும். ஃப்ராக்மெண்டேஷனுடைய டெஃபினேஷன் பிரேக்கிங் அப் இன் டு ஃப்ராக்மெண்ட்ஸ் ஆர் பீசஸ் அண்ட் ஈச் பீஸ் டெவலப்ஸ் இன் டு அ நியூ இண்டிவிஜுவல்ஸ். இதுதான் நீங்கள் எழுத வேண்டியது, கண்ணாபின்னு எழுதக்கூடாது, ஓகேவா? அடுத்தது இதே மாதிரி தான், ஸ்ட்ரோபைலேஷனே தான் இது பழைய பேர். இப்போ இதுக்கு அப்போலைசிஸ்ன்னு ஒரு பேர் வச்சுருக்காங்க. ஏ பாலிசிஸ்லாம் சொல்லாதீங்க, அப்போலைசிஸ் அப்படின்னு. அப்போலைசிஸ் இப்போ டீனியா அப்படின்னு சொன்னீங்கன்னா இது பார்த்தாலே தெரியுது, நாடா மாதிரியே இருக்குது, கட்டிலுக்கு போடுறதுனால ஒரு நாடா அந்த இருக்குது. இது பேரும் நாடா புழு தான். டேப் வேர்ம், நிறைய பேர் டேப் வேர்ம்னு சொல்கிறீங்க. டேப்னா டிஏபி, இது டேப் வேர்ம். நிறைய பேரை பார்க்குறோம் டேப் வேர்ம் அப்படின்றாங்க. இட் இஸ் டேப் வேர்ம், டேப் மாதிரி இருக்குது. ஸோ இது நாடா புழு. இந்த நாடா புழு என்னென்ன வேலை செய்யுது அப்படின்றதெல்லாம் நம்ம ஏற்கனவே நீங்கள் படிச்சிருப்பீங்க 11th ஸ்டாண்டர்டில். நாம் அதோடைய ரீப்ரொடக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இங்கே இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் செக்மெண்ட், திஸ் இஸ் நாட் த ஃபர்ஸ்ட் செக்மெண்ட். ஃபஸ்ட்டு செக்மெண்ட் ஃபார்ம் ஆச்சுல, இது சின்னதாக இது இவ்வளோ ஒன்று இருந்திருக்கும். இதுதான் ஃபஸ்ட்டு செக்மெண்ட். இந்த ஃபஸ்ட்டு செக்மெண்ட்டு எங்கே இருக்குதுன்னா, இப்போது இதுதான்ப்பா ஃபஸ்ட்டு செக்மெண்ட், இதுதான் செகண்ட் செக்மெண்ட், இதுதான் தேர்ட் செக்மெண்ட், இதுதான் ஃபோர்த் செக்மெண்ட். அப்படின்னா என்ன அர்த்தம், புது செக்மெண்ட்லாம் பின்னாடி ஆட் ஆகுது. இங்கே ஆட் பண்ண இது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே முன்னாடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ ஓல்டு செக்மெண்ட், ஃபஸ்ட் செக்மெண்ட் தான் ஓல்டு செக்மெண்ட். தீஸ் ஆர் கால்ட் அஸ் ஓல்டு செக்மெண்ட்ஸ், தீஸ் ஆர் கால்ட் அஸ் நியூ செக்மெண்ட்ஸ். ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக வர செக்மெண்ட்டில் வந்து மெச்சூராகவே இருக்காது, ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸே இருக்காது. ஓல்டு செக்மெண்ட்ஸ்லேயும் வந்து ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸே இருக்காது. வித்தியாசமாக சொல்கிறீங்களா அப்படின்னா, இங்கேயும் இருக்காது, இங்கேயும் இருக்காது. அப்போ எங்கே தான் இருக்கும், நடுவில் இருக்கக்கூடியது தான். இந்த இடத்துல இருக்கிறது வந்து ரீப்ரொடக்டிவ் ஆர்கன் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. இட் இஸ் மெச்சோரிங் ஆர் இம்மெச்சோர். இங்கே பார்த்தீங்கன்னா இட் இஸ் மெச்சோர், இங்கே வளர்ந்து ரெடியாக இருக்கும். அப்போ இங்கே என்ன தான் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஃபர்டிலைஸ்டு எக்கு தான் இருக்கும், வேறு ஒன்றும் இருக்காது. ஃபர்டிலைஸ்டு எக்கு, அதனால தான் இதுக்கு பேர் கிராவிடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி செக்மெண்ட்டாக இருக்குது இல்லை, இதை தான் நாம் பயாலஜியில் ப்ரோக்ளாட்டிட்ஸ்ன்னு சொல்கிறோம். PROGLOTITS, ப்ரோக்ளாட்டிட்ஸ். ஸோ இது இம்மெச்சோர் ப்ரோக்ளாட்டிட், மெச்சோர் ப்ரோக்ளாட்டிட், கிராவிட் ப்ரோக்ளாட்டிட். கிராவிட் GRAVID, கிராவிட் ப்ரோக்ளாட்டிட்ல எந்த ஆர்கனும் இருக்காது, எந்த ஆர்கனும் இருக்காது, வெறும் எம்ப்ரியோ மட்டும்தான் இருக்கும், எம்ப்ரியோ மட்டும்தான் இருக்கும். இது அப்படியே வெளியில் போய் விழும், வெளியில் போய் விழுந்த உடனே எது வழி எது மூலமாக விழும்னா, இப்போ நம்ம காலையில் ஓப்பன் டாய்லெட்டுக்கு போகிறீங்க. இப்போ நம்ம பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு, எங்கே பார்த்தாலும் டாய்லெட், ஓப்பன் டாய்லெட் இருக்கக்கூடாது, டாய்லெட் இல்லையா என்கிட்ட சொல்லுங்கள், நான் உனக்கு காசு தரேன் நீ கட்டிக்கோ அப்படின்ட்டு. ஸோ ஓப்பன் டாய்லெட்டில் போனீங்கன்னா இன்னா தான் ஆகும், உனக்கு வேணால் நல்லாயிருக்கும், ஆனால் அவன் உடம்புல நாடா புழு இருந்ததுன்னா அந்த டாய்லெட்டை சாப்பிட்றதுனே ஒரு அனிமல் இருக்குது. என்ன அனிமல் அது? பிக்கு, பண்ணி பிக். அந்த பிக் அதை சாப்பிட்டுடுச்சின்னு வச்சுக்கேன், பிக்கோடைய உடம்புக்குள்ளார இதெல்லாம் போயிடும், அங்கே போய் அது க்ரோ ஆகிடும். செகண்டரி ஹோஸ்ட் யார்? பிக்கு. அந்த பிக்கு நம்ம ரொம்ப விருப்பப்பட்டு ஃபோர்க் சாப்பிட்றான், ஃபோர்க் சாப்பிட்றேன், அது ஃபோர்க்லாம் சாப்பிட முடியாது, அது ஃபோர்க், ஃபோர்க். அந்த ஃபோர்க்கை வந்து குக் பண்ணாமல் ஃபாஸ்ட் ஃபுட்டு கடையில் வாங்கி சாப்பிட்றோன்னு வச்சுக்கோ, இதோடைய ஸ்போர்ட்ஸ் எல்லாம் உன் உடம்புக்குள்ளார வந்துடும். இது லைஃப் சைக்கிள், நம்ம அதுக்கெல்லாம் போக தேவை. ஸோ அந்த மாதிரி கிராவிட் ப்ரோக்ளாட்டிட்ஸில் எக்ஸ் எல்லாம் இருக்கும், அதாவது எக்ஸ்ன்னு சொல்கிறோம் பாரு, இது எம்ப்ரியோ எல்லாம் இருக்கும், அந்த எம்ப்ரியோ இதுலேருந்து வளர்ந்துடும். ஸோ இந்த மாதிரி தான் இங்கே வந்து இம்மெச்சோர் ப்ரோக்ளாட்டிட், மெச்சோர் ப்ரோக்ளாட்டிட்ஸ் அண்ட் கிராவிட் ப்ரோக்ளாட்டிட்ஸ். இங்கே இந்த மாதிரி துண்டு துண்டாக வெளியில் போகுது பாரு, that process is called as apolysis. The gravid proglottids are regularly cut
ஐதர் இன் சிங்கிள் ஆர் இன் குரூப்ஸ். இதுக்கு பேர் தான் அப்போலைசிஸ் அப்படின்னு சொல்கிறோம். இதை முழுங்கிட்டு லைஃப் சைக்கிளை கம்ப்ளீட் பண்ணோம். இந்த மாதிரி தான் டீனியா சொல்லியும், அதாவது பஃபலோவில் இருக்கக்கூடிய அல்லது பிக்ல இருக்கக்கூடிய டேப் வாம பரவும், அது ரீப்ரொடியூஸ் பண்ணுது. லாஸ்டாக ரீஜெனரேஷன். ரீஜெனரேஷன் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ரீஜெனரேஷன் என்ன ரீஜெனரேஷன் அப்படின்னு சொன்னோம்னா, லாஸ்ட் பார்ட்ஸ் அதை வந்து நம்ம ரெஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கு பேர் தான் ரீஜெனரேஷன். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இந்த படம் ஒன்று கொடுத்துருக்காங்க, ஒரு ஸ்டார் ஃபிஷ்ஷை எடுக்கிறீங்க, அப்படியே ரெண்டு மூணாக கீச்சு தீக்கு போடுறீங்க, இப்போ பார்த்தோம்னா மறுபடியும் புது ஸ்டார் ஃபிஷ் வர ஆரம்பிச்சிடும். இங்கே ஒரு அனிமல் இருக்கு பாரு, கசாப் கடை மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி போடுங்க, ஒவ்வொரு துண்டுலேயும் புது அனிமல். ஃப்ராக்மெண்டேஷன் சொல்கிறோம்ல, அதே மாதிரி கிடையாது. இது இழப்பு மீட்டல்னு சொல்லுவோம் தமிழில், இழந்த உறுப்பை திரும்பவும் அது மீட்டுக்கு. பாரு ரெண்டாக கட் பண்ணிடுறாங்க, எந்த அனிமல்னால் நம்ம அப்புறமா பார்த்துக்குவோம், ரெண்டாக கட் பண்ணிடுறாங்க. இங்கே ஒரு பாதி போச்சு, அங்கே ஒரு பாதி போச்சு, இங்கே எது போச்சு, தலை போச்சு, என்ன போச்சு, வால் போச்சு, இப்போ தலை வந்துருச்சு, வால் வந்துருச்சு, ஹைட்ரால் இந்த மாதிரி இருக்குது. இழப்பு மீட்டல், ரீக்ரோத் ஆஃப் இன்ஜர்டு ரீஜன். பிளனேரியாவை பாருங்கள், துண்டு துண்டு துண்டா, மூணு துண்டா போடலாம், இல்லை இதை மூணு துண்டா போட்டால் வராது. பிளனேரியாவை அஞ்சு ஆறு துண்டா போட்டால் கூட வரும். ஸோ ஹையஸ்ட் ஃபார்ம் ஆஃப் அதாவது ரீஜெனரேஷன், ஹையஸ்ட் ரீஜெனரேஷன் கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னு சொன்னால் அது பிளனேரியா தான். எந்த ஃபைலாக ஞாபகம் இருக்குதா இது? ஃப்ளாட் வேர்ம்ஸ். ஃப்ளாட் வேர்ம்ஸ் யூஸ்வலாக ஃப்ளாட் வேர்ம்ஸில் தட்டை புழுக்கள், பிளாட்டியல்மென்திஸ், அதில் எல்லாமே பேரசைட்ஸாக இருக்கும். ஆனால் இது மட்டும் ஃப்ரீ லிவிங் ஃபார்ம், பிலாங்கிங் டு த கிளாஸ் டுஜீசியா. டுஜீசியா எல்லா லெவன்த்தில் படிக்கணும், லெவன்த்தில் இருக்கு. ஸோ அந்த மாதிரி ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்க. யார் நம்மளுடைய ரீஜெனரேஷனை ரெண்டு விதமாக பிரிக்கலாம், ரெண்டு விதமா பிரிக்கலாம். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, மார்பலாக்சிஸ், மார்பலாக்சிஸ், மார்பலாக்சிஸ் அண்ட் எபிமார்போசிஸ், எபிமார்போசிஸ் மார்பலாக்சிஸ் அண்ட் எபிமார்போசிஸ் ரெண்டா பிரிக்கிறாங்க. மார்பலாக்சிஸ்னா என்னது? முழு உறுப்புகள் வர்றது, ஹோல் பாடி க்ரோஸ். எபிமார்போசிஸ்னா லாஸ்ட் பார்ட் மட்டும், லாஸ்ட் பார்ட், எந்த பார்ட்டு டேமேஜ் ஆகி போயிடுதோ அதை மட்டுமே ரீப்ளேஸ் பண்ணுறது. ஸோ மார்போலாக்சிஸ்க்கு எக்ஸாம்பிள் ஹைட்ரா அண்ட் பிளனேரியா. எபிமார்போசிஸ்க்கு எக்ஸாம்பிள் நிறையா இருக்குது, இருந்தாலும் அதை மறுபடியும் ரெண்டாக பிரிக்கிறோம். எப்படி அதை பிரிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெப்பரேட்டிவ் அண்ட் ரெஸ்டோரேட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெப்பரேட்டிவ்னா என்னது? டேமேஜ்டு பார்ட், ஏதாவது ஒரு பார்ட் டேமேஜ் ஆகிடுச்சு, டேமேஜ் ஆகிடுச்சு, இதோ ஒரு கையை காணோம், இவருக்கு எத்தனை கை இருக்குது, ஸ்டார் ஃபிஷ்க்கு அஞ்சு கை இருக்கும், ஒரு கையை காணோம், உடனே ஒரு கையை ரீஜென்ரேட் பண்ணிக்கலாம், ரிப்பேர் பண்ணிக்கலாம், அல்லது ஒரு சின்ன பகுதி கையை காணோம், கேன் ரிப்பேர், அதாவது ஒரு ஃபுல் ஆர்ம் காணலாம், ஒரு ரெண்டு ஆர்ம் காணலாம், இட் கேன் regenerate, it can restore, it can repair, the damaged tissue can be regenerated. Example starfish. Restorative அப்படினு சொன்னா கட் பண்ண ஒரு பார்ட், பல்லிக்கெல்லாம் வால் அப்படியே விட்டுட்டு ஓடிடும். ஏன் தப்பிக்கிறதுக்கு இயற்கை கொடுத்த ஒரு ஒரு வரம் அதுக்கு, அப்படியே வாழை கவிச்சுன்னு வச்சுக்க, வாழை விட்டுட்டு ஓடி போயிடும். முன்னாடி வந்து சாப்பிட முடியாது, ஏன்னா முன்னாடி கண் இருக்குது, அது பார்த்துக்கணும், பார்த்துட்டு ஓடிடும். பின்னாடி வந்து பிடிக்கும் போது தான் நமக்கு தெரியாது. அதனால் என்ன பண்ணுவோம், வாயை கொண்டாந்து இதில் வச்ச உடனே, மற்ற விலங்கு வாயை கொண்டாந்து இதில் வைக்க உடனே அப்படியே இங்கே கட் பண்ணிவிட்டு ஓடிடுவார். அப்போ இதுக்கு ஒரு வால் இருக்காது, வால் ஒரு பகுதி இருக்காது. ஸோ அந்த லாஸ்ட் பார்ட்டை அது ரீகெயின் பண்ணிடும். சிவியர்டு பாடி பார்ட்ஸ் கேன் டெவலப், எக்ஸாம்பிள் டெய்ல் ஆஃப் வால் லிசர்ட். ஸோ இதெல்லாம் என்னது? ஏசெக்ஷுவல் ஃபார்ம் ஆஃப் ரீப்ரொடக்ஷன், ஏசெக்ஷுவல் ஃபார்ம் ஆஃப் ரீப்ரொடக்ஷன். அதில் என்னென்ன இருந்தது அப்படின்றத பார்த்தோம். ஏசெக்ஷுவல் ஃபார்ம் ஆஃப் ரீப்ரொடக்ஷனில் பைனரி ஃபிஷன், மல்டிபிள் ஃபிஷன், ஸ்போருலேஷன், ஸ்ட்ரோபைலேஷன். ஃபிஷனில் பார்த்தோம், டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஃபிஷன். ஃபிஷன் இல்லாமல் ஏசெக்ஷுவல் ரீப்ரொடக்ஷனில் என்னென்ன இருந்தது அப்படின்ட்டு அதை மாற்றி சொல்லிட்டேன். ஏசெக்ஷுவல் ரீப்ரொடக்ஷனில் ஃபிஷன் பார்த்துட்டோம், இதுக்கு பார்த்தது ஸ்போருலேஷன் பார்த்தோம், பட்டிங் இன் ஹைட்ரா பார்த்தோம், ஜெம்யூல் ஃபார்மேஷன் இன் ஸ்பாஞ்சஸ் பார்த்தோம், ஃப்ராக்மெண்டேஷன் இன் பிளனேரியன்ஸ் பார்த்தோம், ரீஜென்ரேஷன் இன்
லிசர்ட்ஸ் பார்த்தோம். ஸோ இது எல்லாமே வந்து ஏசெக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன், ஓகேவா? ஸோ இந்த ஒரு பார்ட்டு, இந்த ஒரு பார்ட்டு 1 mark கொஸ்டின்லேயோ, 3 mark கொஸ்டின்லேயோ, 5 mark கொஸ்டின்லேயோ கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. 5 markை விட 3 markும் 1 markும் சாரி 3 markும் 2 markும் நிறையாவே கேட்பாங்க. ஓரப்பட்ட டெக்னிக்கல் டேர்ம்ஸ் எல்லாம் இருக்குது. எல்லாம் அழகாக தெரிஞ்சுக்கிட்டிங்கனாலே போதும். கான்செப்ட் மேப்புன்னு ஒன்று புத்தகத்தில் லாஸ்ட்டாக கொடுத்துருக்கோம், அதையும் பார்த்துங்க. அது எதுக்கு நான் வந்து ஒரு செக்லிஸ்ட் தான், ஃபிஷன் பற்றி உனக்கு தெரியுமா, ஸ்போர்லேஷன் பற்றி தெரியுமா அப்படின்னா நீயே டிக் பண்ணிக்கலாம். ஸோ அந்த கான்செப்ட் மேப் பார்த்துக்கிட்டு ஏசெக்ஷுவல் ரீப்ரொடக்ஷனை டெர்மினாலஜிஸோடு நல்லா கரெக்டாக படித்து முடிச்சிக்கணும். இப்போ நம்ம 12th ஸ்டாண்டர்ட் பயோசுவாலஜியில் ஃபஸ்ட் லெசன் பார்த்து முடித்தோம். அதில் ஃபஸ்ட்டு பார்ட்டு தான் நம்ம பார்த்துருக்குறோம், செகண்ட் பார்ட்டை நாம் அடுத்தது பார்ப்போம். தேங்க்யூ.